ஹாய் காய்ஸ். சளி இருமல். இந்த சளி இருமலை போக்க அந்த காலத்து பெரியவங்க சொன்னது தாங்க இந்த வைத்தியம். நீங்களும் இந்த இருமல் சளியால் அவஸ்தைப்படுவதாக இருந்தால் அதற்கு கண்ட மாத்திரை எடுக்காமல் இயற்கை வழியிலேயே சரி செய்யலாங்க. ஆரஞ்சு ஜூஸில் தேன் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு கலந்து குடித்தால் சளி, இருமல், தொண்டை வலி போன்றவற்றில் இருந்தும் விடுபடலாம். கொய்யா பழத்தை மிளகுத்தூள் தொட்டு சாப்பிட நுரையீரலில் உள்ள சளி வெளியேறி இருமல் பிரச்சனையில் இருந்து தீர்வு கிடைக்கும். மாட்டுப்பாலை நன்கு கொதிக்க வைத்து அதில் தேன் கலந்து குடிப்பதன் மூலம் சளி, இருமல் தொல்லையில் இருந்தும் விடுபடலாம். வெங்காயத்தை தீயில் சுட்டு சாப்பிடுவதன் மூலம் இருமல் மற்றும் சளியில் இருந்து விடுதலை கிடைக்கும். வெற்றிலையை சாறு எடுத்து தேன் கலந்து குடித்தாலும் இருமல் இருந்து விடுதலை, உடனடி நிவாரணம் கிடைக்கும். இரவில் படுக்க போகும் முன் பாலில் மிளகுத்தூள் மற்றும் மஞ்சத்தூள் கலந்து குடித்தால் இருமல் வருவதை தடுக்கலாம். கற்பூரவள்ளி இலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்நீரை குடிப்பதன் மூலமும் விரைவில் சளி தொல்லை நீங்கும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களது தமிழ் ஹெல்த் டிவி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மற்றும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணவும். நன்றி.